இன்றைக்கி நம்ம வந்து ஒரு நார்த் இண்டியன் ஸ்நாக்ஸ் தான் பார்க்க போகிறோம். அது பேர் வந்து டோக்லா. அதுக்கு தேவையான பொருள் கடலை மாவு 1 கப்பு, லெமன் ஜூஸ் வந்து 1 பழம் ஃபுல்லாக எடுத்திருக்கேன். கொஞ்சமாக சால்ட் எடுத்துக்கோங்க. அது கூட கொஞ்சம் சர்க்கரை எடுத்துக்கோங்க 1 கப் அளவுக்கு. கடுகு 1½ ஸ்பூன் எடுத்திருக்கேன். கருப்பு எள்ளு வந்து 1 ஸ்பூன் எடுத்திருக்கேன். நார்த் சைடு வந்து எல்லோ கலரில் வரணுங்கிறதுக்காக மஞ்சத்தூள் ஆட் பண்ணுவாங்க. அதனால நான் அதை எடுத்திருக்கேன். 2 ஸ்பூன் ஆயில் வந்து எடுத்திருக்கேன். பச்சை மிளகா வந்து அதனோட சீடெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு எடுத்திருக்கேன். அது கூட வந்து கருவேப்பிலை வந்து கொஞ்சம் எடுத்திருக்கேன். இப்போது இந்த மாவு வந்து நம்ம ஒரு மோல்டு மாதிரி ஊற்றணும்ல, அதுக்காக இந்த மாதிரி எடுத்திருக்கேன். இதில் கொஞ்சம் கீ தடவிக்கலான்னு சொல்லி நெய் வந்து கொஞ்சம் விட்டு வச்சுருக்கேன். இப்போ நம்ம இதை மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். உங்களுக்கு இந்த இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாம் என்ன அப்படின்னு நீங்கள் வந்து மறந்துட்டீங்க அப்படின்னா எல்லாமே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வந்து கொடுத்துருக்கேன். நீங்கள் அங்கே போய் சர்ச் பண்ணி பாருங்கள். இப்போ வந்து மஞ்சத்தூள் ஆட் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் சுகரும் சால்ட்டு ஆட் பண்ணிடுங்க. இது இப்போ நல்லா ஒரு விஸ்க் வச்சு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து மாவை ஆட் பண்ணிக்கலாம். இது நார்த் சைடு வந்து ஒரு ஃபேமஸான ஒரு ரெசிபி. இதை வந்து அவங்க டின்னராகவும் எடுத்துப்பாங்க, பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் எடுத்துப்பாங்க, ஒரு நேரம் டிஃபனாக எடுத்துப்பாங்க. நம்ம வந்து இங்கே ஸ்நாக்ஸாக எடுத்துக்க போகிறோம். கடலை மாவு வச்சுட்டு அந்த காலத்தில் நம்ம ஊர்லேயும் இந்த மாதிரி நிறைய ஸ்நாக்ஸ் ஐட்டமெல்லாம் பண்ணியிருக்காங்க. ஆனால் அதெல்லாம் நம்மளுக்கு தெரியலை. அந்த மாதிரி ஐட்டமெல்லாம் சாப்பிடும்போது நம்மளுக்கு உண்மையாகவே வந்து ஹெல்த்தியாக இருப்போம். நிறைய பாரம்பரிய விஷயங்களெல்லாம் வந்து நம்ம வந்து ரொம்ப மிஸ் பண்ணுறோம். நம்மளோட ஃபுட்டு மட்டும் இல்லை, வேறு ஃபுட்டும் வந்து இந்த மாதிரி புதுசு புதுசாக நம்ம வந்து ட்ரை பண்ணி பழகணும். அப்போ தான் வந்து நமக்கு வந்து எதுவுமே மறக்காது. இன்றைக்கி குக்கிங்னாலே என்னங்கிற கேள்விக்கு வந்துருச்சு. வீடியோவில் பார்த்து தான் தெரிஞ்சுக்கிறோம். ஏதாவது ஸ்நாக்ஸ் வேணும்னா நம்ம கடைக்கு தான் போகிறோமே தவிர வீட்டில் எதுவும் ட்ரை பண்ணுறதில்ல. இப்போ கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ரொம்ப கெட்டியாக இருக்கக்கூடாது. மிக்ஸ் பண்ணும்போது கொஞ்சம் லிக்விட்டாக மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் நேரம் வச்சுருங்க. அதுவே கெட்டியாயிரும். என்ன ஸ்நாக்ஸ்னாலும், என்ன டிஃபன் ஐட்டம், என்ன லன்ச்சு, என்ன டின்னர்னாலும் நம்ம வீட்லேயே வந்து ப்ரிப்பேர் பண்ணோம் அப்படின்னா வந்து நம்மளுக்கும் வந்து கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நம்மளோட ஹெல்த்துக்கும் அது வந்து ரொம்ப சிறப்பான விஷயம். கடையில் மட்டும் என்ன பண்ணிட போகிறாங்க, ஏதாவது ஒரு பொருள் யூஸ் பண்ணி தான் பண்ண போகிறாங்க. அதே மாதிரி நீங்கள் வீட்டில் வந்து நிறைய விஷயங்களை வந்து ட்ரை பண்ணுங்கள். அதுக்காக வந்து ஒரு டிஷ் வந்து நம்மளால் ரெடி பண்ண முடியல அப்படின்னா நம்ம கடைக்கு போகிறது வந்து ரொம்ப தப்பு. என்றைக்காவது ஒரு நாள் போய் சாப்பிட்லாம். நம்ம வந்து இப்போ ரெகுலராகவே என்னன்னாலும் ஒரு முறுக்கு சாப்பிடணுனாலும் கடைக்கு போகிறோம், என்ன சாப்பிடணுனாலும் கடைக்கு போய் தான் வாங்குகிறோம். இதெல்லாம் வந்து வீட்லேயே செய்யக்கூடிய ஈஸியான ரெசிபி. ஒரு 20 மினிட்ஸ் கழிச்சு பார்த்தீங்க அப்படின்னா இவ்வளோ திக்னஸ் ஆயிரும். அதுக்கப்புறம் தான் இந்த மாவு வந்து நம்ம யூஸ் பண்ணோம். இந்த பிளேட்டில் வந்து நெய் வந்து கொஞ்சம் ஆட் பண்ணியிருக்கேன். இது வந்து க்ரீஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இட்லி பாத்திரத்தில் வந்து தண்ணி ஊற்றிட்டு அதுக்குள்ளே வந்து ஒரு ஸ்டாண்டு வச்சுருக்கேன். அதுக்கு மேலே வந்து நம்ம க்ரீஸ் பண்ண பிளேட்டு வந்து வச்சுருங்க. இதில் வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற மாவு வந்து ஃபில் பண்ணிடலாம். இது கொஞ்சம் ஸ்வீட்டாக, புளிப்பாக, கொஞ்சம் உப்பு போட்டிருக்கறனால அதனோட டேஸ்ட்டு எல்லாம் சேர்ந்து ரொம்ப சூப்பரான ஒரு டிஷ்ஷு. நார்த் சைடு போனால் நான் இது கம்பல்சரி வாங்கி சாப்பிடுவேன். இப்போ உங்களுக்கும் வந்து அது செஞ்சு காமிச்சிருக்கேன். இது இப்போ ஒரு 30 மினிட்ஸ் வந்து குக் ஆகட்டும். நம்ம அதுக்குள்ளே வந்து அதுக்கு மேலே டாப்பிங்ஸ் வந்து ரெடி பண்ணிடலாம். நான் இங்கே கோகோனட் ஆயில் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். நார்த் சைடு வந்து உங்களுக்கு கடுகு எண்ணெய் தான் யூஸ் பண்ணுவாங்க. இப்போ இதில் கடுகு ஆட் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் எள்ளும் ஆட் பண்ணி ரெண்டும் வந்து கொஞ்சம் வெடிக்கிற சவுண்டு வரும். அதுக்கப்புறம் வந்து நீங்கள் மற்ற பொருளெல்லாம் ஆட் பண்ணுங்கள். இப்போ பச்சை மிளகாயும் கருவேப்பிலையும் ஆட் பண்ணிடலாம்.
இந்த காரத்தோடு சேர்ந்த ஒரு இனிப்பும் ஒரு உப்பும் இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு வேண்டி கொஞ்சம் வந்து சுகர் ஆட் பண்ணிவிட்டு ஒரு 1/2 ஸ்பூன் அளவுக்கு வந்து சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க விட்டுருங்க. அதனோட டேஸ்ட்டே வேறு லெவலில் இருக்கும். நம்ம சாப்பிடும்போது இதெல்லாம் சேர்த்து இந்த பச்சை மிளகாய், கருவேப்பிலை எல்லாம் சேர்த்து சாப்பிடும்போது அதனோட டேஸ்ட்டே வந்து வேறு லெவலு. இந்த மாதிரி டிஷ்ஷு நீங்கள் வந்து ட்ரை பண்ணல அப்படின்னா ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப பிடிக்கும். ரொம்ப சூப்பரான டிஷ்ஷுன்னு சொல்லலாம். இப்போ நம்மளுக்கு வந்து நம்ம டோக்லா வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம பார்த்துக்கலாம், ஒரு ஸ்பூனோ இல்லை ஏதாவது ஒரு நைஃபோ வச்சுட்டு இந்த மாதிரி குத்தி பாருங்கள். அதில் ஒட்டாமல் வந்துச்சு அப்படின்னா அது வந்து நல்லா வந்து குக் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். அதுக்கப்புறம் வந்து எடுத்துக்கலாம். எடுத்தது ஒரு கத்தி வச்சு அவுட்டரில் கட் பண்ணிவிட்டு கொஞ்சம் ஆற விட்டுட்டு திருப்பி போட்டிங்க அப்படின்னா அது இந்த மாதிரி வந்து வந்துடும். இது வந்து ரொம்ப ஸ்பாஞ்சியாக இருக்கும். ப்ரெஸ் பண்ணால் ரொம்ப உள்ளே போயிடும். நான் அதனால் லைட்டாக ப்ரெஸ் பண்ணுறேன். இப்போ அந்த டாப்பிங்ஸ் வந்து மேலே வந்து இந்த ஆயிலோடு வந்து ஃபில் பண்ணிடுங்க. ஏன்னா நம்ம அதில் சுகர் ஆட் பண்ணியிருக்கோம்ல, அதெல்லாம் ஃபுல்லாக இறங்கணும். அந்த ஆயில் வந்து நீங்கள் ரிமூவ் பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக இறங்காது. இப்போ நம்முடைய டோக்லா வந்து ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப சூப்பராக இருக்குது. இப்போ நீங்கள் இந்த க்ரீன் சில்லியோடு சேர்த்து இதை சாப்பிட்டு பாருங்கள். இது பார்க்கவே எவ்வளோ லுக்காக இருக்குது. இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். அப்படி இருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல்னு கொடுங்க.